Hi friends, ரெகுலராக நம்ம பொடலங்கால கூட்டு பொரியல் தான் செஞ்சிருப்போம். இன்னைக்கு நம்ம டிஃபரண்டா பொடலங்கால வடை எப்படி செய்யறதுன்னு பார்த்திரலாம். சின்ன குழந்தைகளுக்குலாம் இந்த வடை ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி என்னோட சேனல் ஐஷு டைரியை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பனா தான் என்னோட வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். வாங்க பொடலங்காய் வடை எப்படி செய்யறதுன்னு பார்த்திரலாம். ஒரு மீடியம் சைஸ் பொடலங்காவை தோல் சீவி உள்ளுள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு கடாயில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், பொடலங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கப் கடலைப்பருப்பை 1 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது 1 மணி நேரம் தண்ணியில் ஊறின கடலைப்பருப்பை நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுடலாம். இதை இப்போ 1-2 அந்த மாதிரி கொஞ்சம் குறன்னு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ இது கூட வேக வச்ச பொடலங்காவையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கையால் இந்த மாதிரி நல்லா பசஞ்சு எடுத்து வச்சிடலாம். உப்பு காரெல்லாம் நல்லா ஒன்று சேர அளவுக்கு நல்லா கையால் இந்த மாதிரி பசஞ்சு எடுத்து வச்சிடலாம். இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்னதாக உருட்டி இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி ஒன்று ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். கடாயில் இப்போ எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது இதில் ஒன்று ஒன்றா மெதுவாக போட்டுடலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒன்று மெதுவாக அந்த மாதிரி திருப்பி விட்டுடலாம். வடை நல்லா செவந்து வரணும். இந்த பொடலங்காய் வடை ரச சாதம், தயிர் சாதம் கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், 2 பக்கமும் நல்லா செவந்து நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வடையை எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு பொடலங்காய் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த பொடலங்காய் வடையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் ஐஷு டைரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.